சார் பொதுவாக எதனால 10 மணிக்கு மேலே பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதி கொண்டு வந்தாங்க சார்? பொதுவாக 10 மணிக்கு மேலே பேசக்கூடாதுன்றது இல்லாமல் இப்போ நார்மலாக ஸ்கூல் ஆரம்பிக்கிறது காலையில் 8 மணி 9 மணிக்கு. பிள்ளைங்க எத்தனை மணிக்கு படுக்கும்னா ஒரு 8 மணி 9 மணிக்கு இல்லை 10 மணி, அதிகபட்சம் 10 மணிக்கு படுத்து தூங்கிடுவாங்க. தூங்கினா தான் காலையில் எழுந்திரிச்சு ஸ்கூலுக்கு போக முடியும், நம்ம வேலைக்கு போக முடியும் எல்லாம். இவங்க பாட்டுக்கு ஓன்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா நைட்டு 10 மணிக்கு மேலே தூக்கம் வரல, தூக்கம் கட்டுச்சுன்னா என்ன ஆகும்? மறுநாள் வேலை கிடும். ஸோ எவ்வளோ அது வந்து வெளியிலேருந்து பார்க்குறவங்களும் ரொம்ப சாதாரணம். அது வந்து மிகப்பெரும் துன்பம். இந்த மாதிரி லவுட் ஸ்பீக்கர்ன்றது மிகப்பெரும் துன்பம். அந்த துன்பத்தை அவங்களுக்கு தெரியாமல் செய்கிறாங்க. ஒரு சில பேர் தெரிஞ்சும் செய்வான்னு வச்சுக்கோங்க, அது வேறு விஷயம். அவங்கள பெருசாக பந்தா காட்டுறது. எல்லாரும் முழிச்சே இருக்கணும், இவங்க பேசுகிறத கேட்கணும், இவங்க பாட்டு போட்டால் கேட்கணும்னு முழிச்சே இருக்கணும்னு, அது ஒரு மாதிரியான ஒரு சைக்காலஜிக்கல் இஷ்யூன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் ஒரு மனநோய் தான். அந்த மாதிரி மனநோய் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதுக்காக அவன் மனநோய் இருக்குது நம்ம பாட்டுக்கு காதை மூடிக்கிட்டு இருக்கலாம், இல்லை அப்படின்னா நோய் இருக்குன்னு அவசியம் இல்லை. 100க்கு ஃபோனை போடுங்க, அவர் பேரில் சட்ட நடவடிக்கை எடுங்க. அதுதான் வந்து புத்திசாலித்தனம்.